வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு கேரட் மில்க் ஷேக் தான் பண்ண போறோம். கேரட் வந்து ஏற்கனவே நிறைய சத்துக்கள் இருக்கு. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாயந்தரம் ஈவினிங் டைம்ல ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் பண்ணி வச்சிருந்தோம்னா அன்னைக்கு ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இது வந்து இதுல வந்து கொஞ்சம் பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்க்கும் போது, பால், கேரட் இதெல்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து எங்க வீட்டில் வந்து அடிக்கடி நாங்கள் செஞ்சு குடிப்போம். அந்த ரெசிபியை வந்து உங்களுக்கும் சொல்லி தரலாம் அப்படிங்கிற இதில் நான் இது பண்ணுறேன். இன்னொன்று வந்து நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டிருந்தேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் 1 மாதம் கிட்ட கேப் ஆயிடுச்சு. அதோட அம்மம் போட்டிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. என் பையனுக்கு அம்மம் போட்டிருந்தது, அதனால 1 மாசமா நான் வீடியோவே போட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அம்மம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 4-5 வீடியோ தான் என்னால் போட முடிஞ்சுது. அதுக்கடுத்து திடீர்னு வண்டியிலேருந்து கீழே விழுந்து எங்கள் பையனுக்கு கொஞ்சம் காலில் அடிபட்டுருச்சு. அடிபட்டுனதுனால இப்போ 1 மாசமா ஒரு 20 நாள் 25 நாளைக்கு மேலேயே வீடியோ என்னால் போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். இப்போ வந்து நம்ம கேரட் மில்க் ஷேக்கை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க. இப்போ வந்து கேரட் மில்க் ஷேக்குக்கு நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் தேவையான பொருள். ஒரு 5-6 பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் நல்லா தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். பாதாம் பருப்பை தொலியை எடுத்துட்டு வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி வேணும். ஏலக்காய் தூள் இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைனாக்கி ஏலக்காவை போட்டு ஒன்று அரைச்சிக்கலாம். நான் இது வந்து ஃபர்ஸ்டே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பாலை வந்து நல்லா ஒரு 1.5 டம்ளர் பால், ஒரு 300 கிராம் பாலை எடுத்து நல்லா சூடு பண்ணி நல்லா காய்ச்சிட்டு, நல்லா சுண்டை காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு அந்த சூடு இருக்க அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூடு இருக்கும் போதே ஒரே ஒரு கேரட்டை எடுத்து இந்த மாதிரி துருவிட்டு பாலுக்குள்ள சூடான பாலில் அந்த கேரட்டை போட்டு தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சானே இந்த பால் வந்து நல்லா கூலிங் ஆகிடும். அந்த சூடு எல்லாம் குறைஞ்சி இதாகிடும். இப்போ வந்து இந்த கேரட்டோட பச்சை வாசனை அந்த நம்ம பாலில் சூடான பாலில் போடும்போது நல்லா அந்த பச்சை வாசனை போய் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தான் அப்படி போடுறது. இப்போ வந்து நம்ம வந்து கேரட்டை மட்டும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த கேரட்டையும் போட்டுட்டு கொஞ்சமாக நான் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுவோம். இதை வந்து முந்திரி பருப்பையும் நான் போட்டுறேன். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு கிட்ட இருக்கும். நல்லா தண்ணியில் ஊற வச்சு போட்டு அரைக்கும் போது நல்லா வலுவலுன்னு அரைப்பட்டுரும். ஒரு 5 பாதாம் பருப்பு, ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு 3/4 டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் ஏலக்காய் பொடி போட்டேன். நீங்கள் அந்த ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்துட்டு தொலியை எடுத்துட்டு அந்த விதையை மட்டும் போட்டு அரைச்சிங்கனால நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வலுவலுன்னு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்தேன். இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைப்பட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ மீதம் இருக்கிற அந்த பாலையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் 2 சுற்றிடலாம். நீங்கள் பெரிய ஜார் வந்து பெரிய ஜாராக இருந்தது அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு வடிகட்டியில் வந்து வடித்து எடுத்துருவோம். இந்த அளவு நல்லா திக்காக இருக்கும். இதை திக்காக இருக்கும்போது அந்த திப்பியோட வந்து நம்ம குடிக்க முடியாது. அதனால இப்போ நல்லா வடித்து எடுத்துருவோம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே பாதாம் முந்திரிலாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப திக்காக இருக்கும். அதனால ஒரு 1/2 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்து அதோடய சேர்த்துக்கலாம். அப்போ வந்து ஜூஸ் வந்து நல்லா கரெக்டான குடிக்கிற பக்கத்தில் இருக்கும். பாலும் ஏற்கனவே நல்லா சுண்ட தான் காய்ச்சிருக்கு. அதனால் திக்காக தான் இருக்கும். இப்போ ஒரு 1/2 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துருவோம். இப்போ வந்து நல்லா வடித்து எடுத்துட்டேன். அதோடைய சக்கையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு இது யூஸ் பண்ணலாம். இப்போ இதை போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட சர்க்கரை போடுறேன். நீங்கள் கூடுதலாக போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. சர்க்கரையை விட்டு நல்லா கலந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி கேரட் மில்க் ஷேக்கு, அதாவது கேரட் ஜூஸு இந்த மாதிரி இது ரெடி ஆயிடுச்சு. எப்படினாலும் சொல்லலாம். கேரட் ஜூஸு, கேரட் மில்க் ஷேக் எப்படினாலும் சொல்லலாம். இது வந்து நல்லா க்ரீமியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சர்க்கரையை கலந்துட்டோம்னு நினைக்கி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு குடிக்கலாம். கூலிங் குடிக்காதவங்க இப்படியே கூட நல்லா குடித்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது மாதிரி இப்போ வந்து இதை பிழிஞ்சு எடுத்த இது இருக்கு இல்லையா, கேரட்டு இதெல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்தோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு கிணத்துல எடுத்து வச்சுட்டு நல்லா முகத்துக்கு ஃபேஸ் பேக்காக போடலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா ஒரு 1/2 மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு நல்லா கழுவுனோம்னு நினைக்கி முகம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும். இந்த கேரட்டு இது எல்லாமே அதில் வந்து சத்தான பொருள் தான் இருக்குது. அதில் கேரட்டு, முந்திரி, பாதாம், பால் எல்லாமே இருக்குது. அந்த சக்கையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு நினைக்கி அதுவும் யூஸாக இருக்கும். இந்த கேரட் ஜூஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான்.
இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல இந்த கேரட் ஜூஸை வந்து உங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.